வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல். தமிழகத்தில் 4 நாட்களுக்கு மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி 4 நாட்கள் எந்தெந்த மாவட்டங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும், எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யாது, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு இதே போன்ற மழை பற்றி முக்கியமான விவரங்கள் உடனுக்குடன் தேவைன்னா நம்மளோட சேனல் கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. அப்போ தான் நான் டெலிவரி போகிற வீடியோ உங்களுக்கு அவசியம். இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கடிச்சிருக்கேன் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் தற்போது புதிய அறிவிப்பு விடுத்துள்ளார். கேரளா கடலோர பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவியுள்ளது. இது காரணமாக பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதியான இன்று தென் தமிழக மற்றும் வட தமிழகம் உள் மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வரும் பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி தென் தமிழக மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் தற்போது புதிய அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதே போன்று தமிழகத்தில் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி தென் தமிழகம், திருப்பூர், கோவை, நீலகிரி ஓரிரு இடங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். வரும் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி தென் தமிழகம் மற்றும் திருப்பூர், கோவை, நீலகிரி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டம் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 22 மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை 21 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது கூறப்பட்டு வருகின்றனர். இதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் அதிகாலையில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என தற்போது கூறப்பட்டு வருகின்றனர். இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த 4 நாட்கள் மழை பெய்யும் காரணத்திற்காக இன்று 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நன்றி, வணக்கம்.